ஹாய் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஜான் 31 வந்துருச்சு. ஸோ ஜான் 1 அன்றைக்கி நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிங்கிறது தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். ட்ரிப்பு போயிட்டு வந்த டயர்டில் இருந்தாலும் நெக்ஸ்ட் டே எப்படியாவது எங்களை வெளியில் கூட்டிகிட்டு போயிடணும், நியூ இயர் டைமில் நல்ல ஃபுட் வாங்கி கொடுத்துடணுங்கிறது சுயலோட தாட்டு. எனக்கு வந்து டெம்பிளுக்கு மட்டும் போனால் போதும் அப்படிங்கிற ஒரு தாட்டு. ஸோ ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து முருகன் டெம்பிள் ஆஃப் நார்த் அமெரிக்கா இங்கே தான் வந்திருந்தோம். கோயிலில் வந்து செம்ம க்ரௌடு, பார்க்கவே இந்தியா சென்னையில் இருக்கிற ஒரு கோயில் மாதிரி இருந்தது. ஸோ லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் மின்ட் ரூம் சூஸ் பண்ணியிருந்தோம். மின்ட் ரூம் பார்த்திங்கன்னா நிறைய லொக்கேஷன்ஸில் இருக்குது. பட் நாங்கள் அன்றைக்கி போயிருந்தது வந்து எலிகாட் சிட்டியில் இருக்கிறது. ஏன்னா எங்களோட ஃப்ரெண்டு ஃபேமிலி வந்து கெய்ன்ஸ்வில்ல இருக்காங்க. ஸோ 2 பேருக்கும் காமனாக சூஸ் பண்ணிக்கிட்டோம். பஃபே போனதுக்கான ரீசன் வந்து கிட்ஸுக்கும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன வேணுமோ அதை பிடிச்ச சாப்பிட்டுப்பாங்கன்றதுனால தான். டெம்பிளுக்கு போயாச்சு, சாப்பிட கூட்டிகிட்டு போயாச்சு. ஸோ கிட்ஸுக்காக ஒரு ஸ்பாட் கூட்டிகிட்டு போகணுமேன்னு சொல்லிட்டு ஹைப்பர் கிட்ஸ்னு சொல்லிட்டு சுயல் ஒரு பிளேஸ் சொல்லியிருந்தாங்க. கிட்ஸ் நல்லா ஃபன்னாக என்ஜாய் பண்ணி விளையாடுவாங்க. ஒரு 1 or 2 hours என்கேஜாக இருப்பாங்க. நம்ம கொஞ்சம் உட்காந்து பேசுகிறதுக்கான டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சூஸ் பண்ணியிருந்தோம். மின்ட் ரூமில் ஃபுட்டுக்கு பார்த்திங்கன்னா அடல்ட்ஸ்க்கு $20 ஆச்சு. கண்டிப்பாக ஒர்த் தான். ஃபுட்டு சூப்பராக இருந்தது, நியூ இயர் ஆஃபர்ன்றதுனால. ஸோ ஹைப்பர் கிட்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கு வந்து $19 ஆச்சு ஒரு கிட்டுக்கு. ஃப்ரெண்டு கிட்டேருந்து கிஃப்ட்டை கலெக்ட் பண்ணியாச்சு. தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். பாய்.